முக்கியமான கேள்வி, நெட்டி முறித்தலால் உண்டாகக்கூடிய பிரச்சனை. ஒரு கனடா நாட்டு டாக்டர் டெய்லி நெட்டி முறிக்கிறார். ஒரு நாள் 2 நாள் கிடையாதுங்க, 10 வருடங்களுக்கும் மேலாக இதே விஷயத்த பண்றாரு. கூடவே விரல்களுக்கு செல்ல வேண்டிய நரம்புகளுக்கு வணக்கம்ங்க. நெட்டி முறிக்கிறது எல்லாருக்குமே விரல்களில் நெட்டி முறிப்பது அப்படிங்கிறது ஒரு பழக்கம். இப்படி நம்ம நெட்டி முறிச்சிட்டு இருக்கும்போது வீட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க, டேய் இப்படி பண்ணாதரா, நெட்டி முறிக்காத, சீக்கிரம் மூட்டு வலி வந்துடும், மூட்டு தேஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க வீட்டில் இருக்கிறவங்க. ஆக இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த நெட்டி முறிக்கும் பழக்கம் அப்படிங்கிறதுனால சீக்கிரம் மூட்டு தேய்மானம் ஏற்படுமா, இது நல்ல பழக்கம் தானா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் நெட்டி முறித்தல் அப்படிங்கிறது நடக்குது, இந்த விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வெல்கம் டு சேனல் டாக்டர் கார்த்திகேயன். இப்போ நெட்டி முறித்தல் அப்படிங்கிறத நம்ம ஒரு பலூனோட உதாரணத்தை கொண்டுதான் சொல்ல முடியும். அதாவது நம்ம உடம்புல எல்லா ஜாயிண்ட்டுமே எப்படி இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ முதுகு தண்டு எடுத்துக்கோங்க. நம்ம ரொம்ப நேரம் உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருப்போம். வேலை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடி இப்படி முதுகு அப்படி பின்னாடி கொண்டு போனோம்னா சொடக் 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 சொடக்குன்னு ஒரு சத்தம் கேட்கும். எதனால? இப்போ நம்ம உடம்புல இருக்க எல்லா எலும்புகளுமே ஜாயிண்ட்டுகள் தான். ஒரு எலும்புக்கும் இடையில ஜாயிண்ட் இருக்கு. அதனாலதான் உங்களால மடக்க முடியுது, நீட்ட முடியுது, எல்லாமே பண்ண முடியுது. அப்போ ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கு இடையிலையும் எலும்பு அப்படிங்கிறது கொஞ்சம் உறுதியான பகுதி. அப்ப அந்த உறுதியான எலும்புகளுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த ஜவ்வு பகுதி கார்டிலேஜ். எல்லா ஜாயிண்ட்லயுமே உங்களுக்கு 2 பகுதி இருக்கும். மேல ஒரு எலும்பு, கீழே ஒரு எலும்பு, நடுவுல ஒரு ஜவ்வு. எதுக்கு ஜவ்வு? அது ஒரு சாஃப்டான பகுதி, உராய்வை குறைக்கிறதுக்கான பகுதி. ஜவ்வு கிழிஞ்சு போய் தேய்மானம் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு மூட்டு வலி வரும். இது உங்களுக்கு தெரியும். இப்போ ஒவ்வொரு ஜாயிண்ட்லயும் இந்த எலும்புகள் மற்றும் ஜவ்வுக்கு இடையில இதை எல்லாத்தையும் சுத்தி ஒரு சாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாக்குப்பை மாதிரி இருக்குங்க. இந்த சாக்குப்பை அப்படிங்கிறது ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கு இடையிலும் இருக்கு. ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கு இடையிலும் இருக்கு. இப்போ அந்த பைக்குள்ளார என்ன இருக்குன்னா ஒரு எண்ணெய் இருக்கும். அந்த எண்ணெய் இருக்கு அப்படின்னா என்னதான் ஜாயிண்ட்டுக்கு இடையில ஜவ்வு இருந்தாலும் அதெல்லாம் சீராக வேலை செய்யணும் இல்லையா? அதுக்காக தான் எண்ணெய். இந்த எண்ணெயை தான் சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சைனோவியல் திரவம் தான் உங்களுக்கு ஒரு வளவளப்பு தன்மை மூட்டுகளுக்கு இடையில கொடுக்குது. மூட்டுகள் சீக்கிரம் தேய்மானம் ஆகாம பாதுகாக்குது. இப்போ உங்களுக்கு ஜாயிண்டோட அமைப்பு நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திரவம் இருக்கிறது ஜாயிண்ட்டுக்குள்ளதான் இருக்கு. அப்போ உங்களுக்கு இந்த எண்ணெயில நீர் குமிழிகள் ஏற்படலாங்க. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாயிண்ட் ஸ்பேஸ்லயும் இருக்கக்கூடிய இந்த நீர் குமிழிகள் தான் உங்களுக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு உராயும் போது பட்டுன்னு பிடிக்குது. ஸோ இந்த மாதிரி நீர் குமிழிகள் உள்ள நம்ம ஜாயிண்ட்டுக்குள்ள இருக்குங்க. இந்த நீர் குமிழிகள் வெடிக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த சொடக்கு சத்தம். இது சில பேர் விரல்களை இழுப்பாங்க, சில பேர் அந்த விரல்களை மடக்கி பண்ணுவாங்க. இப்ப நான் பண்ண மாதிரி பேர் இப்படி, அதாவது தூங்கி எந்திரிச்ச உடனே எப்ப நம்ம உடல் அசைவற்று இருக்கோ, ஒரே பொசிஷன்ல இருக்கோ, அந்த பொசிஷன்ல இருக்கும்போது வாயுக்கள் சேர்ந்து அந்த திரவங்கள் சேர்ந்து நீர் குமிழிகளை உருவாக்குது ஜாயிண்ட்டுக்குள்ளார. குறிப்பா தூக்கம்ங்கிறது ரொம்ப நேரம் நம்ம அசையாம இருக்கக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டி. அதனால தூங்கி எந்திரிச்ச உடனே இயல்பாகவே நம்ம அப்படியே பின்னாடி கைகள் எல்லாம் நீட்டி இதெல்லாம் வளைச்சோம்னா கண்டிப்பா நெட்டி முறிதல் அப்படிங்கிறது இருக்கும். அது இயற்கை தான். நெட்டி முறித்தல் அப்படிங்கிறது பெண்களை விட ஆண்கள் தான் அதிகமா பண்றாங்க அப்படிங்கிறது ஆய்வுல தெரியுது, ஆராய்ச்சியில். அதுக்கு என்ன ரீசன் தெரியல. நீண்ட நேரம் உட்கார்ந்து எந்திரிக்கும் போது உங்களுக்கு அந்த திரவங்கள் போய் செக்ரேட் ஆகி கலெக்ட் ஆகுறதுனால பபுள்ஸ் அதிகமா உருவாகுது. இப்ப அடுத்த முக்கியமான கான்செப்ட் என்ன தெரியுங்களா? நீங்க இப்ப நான் நெட்டி முறிச்சிட்டேன், மறுபடியும் நெட்டி முறிக்க ட்ரை பண்ணனா நம்மளுக்கு நெட்டி விழாது. ஏன் விழாது? ஏன்னா அந்த கேஸ் இல்ல, கேஸ் பபுள்ல உடைச்சிட்டோம். இது ஒரு 15 to 30 அரை மணி நேரம் வெயிட் பண்ணோம் அப்படின்னு வைங்களேன், திருப்பி அந்த கேஸ் பபுள்ஸ் எல்லாம் போய் சேர்ந்துக்கும். மீண்டும் உங்களால நெட்டி முறிக்க முடியும். நெட்டி முறித்தலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியம் என்னவோ அதுதான். இப்போ முக்கியமான கேள்வி, நெட்டி முறித்தலால் உண்டாகக்கூடிய பிரச்சனை. எப்போதாவது அரிதாக நெட்டி முறித்தல் செய்யறாங்க அப்படின்னா பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னும், அடிக்கடி தொடர்ந்து தன்னிச்சையாக தன்னை அறியாமல் தொடர்ந்து டெய்லி தினசரி நெட்டி முறித்தல் அப்படிங்கிற பழக்கத்தை வச்சிருக்கிறவங்களுக்கு அந்த சைனோவியல் ஃப்ளூயிட், அந்த எண்ணெயை வச்சிருக்கக்கூடிய அந்த மெல்லிய சதை அமைப்பு அப்படிங்கிறது டேமேஜ் ஆகிறதாகவும், மேலும் இந்த பழக்கம் அப்படிங்கிறது கைகளோட பலம், கைகள் பிடித்தல் திறன் அப்படிங்கிறத குறைக்கிறது, கைகள்ல மெலிதான வீக்கத்தை உண்டாக்குறதாகவும் நிறைய லிட்ரேச்சர் இருக்கு. கூடவே விரல்களுக்கு செல்ல வேண்டிய நரம்புகளுக்கு பாதிப்புகள் ஏற்படுது இந்த மாதிரி அடிக்கடி நெட்டி முறிக்கும் போது. இன்னும் ஒருபடி மேல போய் நெட்டி எடுக்கும் நேரத்தில் சுகமா இருந்தாலும்
தொடர்ந்து செய்யும்போது அது பக்கவாதம் போன்ற விஷயங்கள் வரைக்கும் கொண்டு போய் விடக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நிறைய லிட்ரேச்சர் இருக்குங்க. நான் படிச்சுட்டு இருக்கிற தமிழ் இதழ்கள்லாம் நிறைய இந்த மாதிரி எழுதிட்டு இருக்கிறாங்க. பட் எந்த அளவுக்கு இதுல உண்மைத்தன்மை இருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னும் ஆழமா பார்க்கும்போது அது குறித்து ஆராய்ச்சி நடந்திருக்கு. ஒரு நல்ல ஆராய்ச்சி அப்படின்னு 2 விஷயத்த சொல்லலாம். ஒன்று ஒரு கனடா நாட்டு டாக்டர், அவருக்கு இந்த சந்தேகம் வந்திருக்கு. அதனால அவர் என்ன பண்றாருன்னா, தினசரி டெய்லி நெட்டி முறிக்கிறார். நெட்டி முறித்து ஒரு விஷயத்த பண்றாரு. என்ன டெக்னிக் அப்படின்னா, ஒரு கையில மட்டும்தான் ஒரு டெய்லி நெட்டி முறித்தல் அப்படிங்கிறத பண்றாரு, இன்னொரு கையில நெட்டி முறித்தல் அப்படிங்கிறத பண்ண மாட்டேங்கிறாரு. இந்த மாதிரி ஒரு நாள் 2 நாள் கிடையாதுங்க, வருஷ கணக்கில் கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கும் மேலாக இதே விஷயத்த பண்றார். எவ்ரி இயர், ஒவ்வொரு வருடமும் 2 கைகளையுமே எக்ஸ்ரே எடுத்து பார்த்து மருத்துவ டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்து 2 கைகளுக்கு இடையில ஏதாவது மாறுபாடு இருக்கா, அதாவது நெட்டி முறித்த கை விரல்கள், நெட்டி முறிக்காத கை விரல்கள், இந்த 2 விரல்கள்லையும் இருக்கக்கூடிய ஜாயிண்ட்டுகளில் ஏதாவது மாறுபாடுகள் இருக்கா அப்படிங்கிறத வருடக்கணக்கில் அவராகவே ஒரு இன்ட்ரெஸ்ட்ல டெஸ்ட் பண்ணி பார்க்குறாரு. இந்த ஆராய்ச்சியோட முடிவு அவர் என்ன சொல்றாருன்னா, 2 கைகளுக்கு இடையில மூட்டு தேய்மானம், ஆர்த்ரைட்டிஸ் பொறுத்த வரைக்கும் எந்தவித டிஃபரன்ஸுமே இல்லை அப்படிங்கிறது தான் அவரோட முடிவு. அப்படின்னா ஆராய்ச்சியோட முடிவு. இன்னொரு ஆராய்ச்சி, இது கொஞ்சம் பெரிய ஆராய்ச்சி, ஏன்னா ஒரு மனிதர் வச்சு நம்ம எதையும் சொல்லிட முடியாதுல்ல. இன்னொரு ஆராய்ச்சி என்னன்னா, 1990 நடத்தப்பட்ட ஆராய்ச்சி. 74 மனிதர்கள் தினசரி டெய்லி ரெகுலரா நெட்டி முறிக்கிறவங்க, 226 பேர் நெட்டி முறிக்காதவங்க. இது மாதிரி 2 குரூப்பா இருக்கிறாங்க. நெட்டி முறிக்காதவங்களோட எண்ணிக்கை அதிகம். இப்போ 2 குரூப்லையும் கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கும் மேலாக இந்த நெட்டி முறிக்கும் குரூப்பில் டெய்லி நெட்டி முறிச்சிருக்கிறாங்க பார்ட்டிசிபென்ட்ஸ். இந்த 74 மனிதர்களில் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, அந்த ஹேண்டு கிரிப்பு அப்படிங்கிறது கொஞ்சமாக குறைஞ்சி இருக்கிறதையும், லைட்டாக நெட்டி முறிக்கிறவங்களோட கைகள் அப்படிங்கிறது லைட்டாக மெலிதான வீக்கம் கொஞ்சம் இருக்கிறதையும் பார்க்க முடியுது அப்படிங்கிறாங்க இந்த ஆராய்ச்சியில். கம்பேர்டு டு 226 பேர் நெட்டி முறிக்காத குரூப்போட கம்பேர் பண்ணும்போது லைட்டாக கையோட கிரிப் ஸ்ட்ரென்த் குறையுது, லைட்டாக கைகளில் வீக்கம் தென்படுது அப்படிங்கிறது ஒரு முடிவு. இன்னொன்று ஆர்த்ரைட்டிஸ், மூட்டு தேய்மானம் பொறுத்த வரைக்கும் இந்த 74 மனிதர்களாக இருந்தாலும் சரி, 226 மனிதர்களாக இருந்தாலும் சரி, 2 பேருக்குமே மூட்டு தேய்மானம் பொறுத்த வரைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, 2மே ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறது இன்னொரு முடிவு. மெயினாக இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி நெட்டி முறிக்கிறதுனால நம்ம கால்களில் மூட்டு வலி சீக்கிரம் மூட்டு தேய்மானம் ஆகி நம்ம ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய தேவை அதிகரிக்கும் அப்படின்லாம் பயமுறுத்துவாங்கல்ல. இதுக்கு சுத்தமாக சம்மந்தம் கிடையாது. நாம் நெட்டி முறிப்பது விரல்கள், நம்மளுக்கு அக்சசிபிளாக இருக்கக்கூடிய ஜாயின்ஸில் தான் நம்ம நெட்டி முறிக்கிறோமே தவிர, நம்ம கால் மூட்டுகளுக்கு நெட்டி முறித்தல் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பண்ணுறதில்ல. கழுத்தை பண்ணுறோம், கழுத்தை திருப்புறோம், கையில் பண்ணுறோம், முதுகில் பண்ணுறோம், விரல்களில் பண்ணுறோம், கால் விரல்களில் கூட பண்ணலாம். பட் கால் முட்டியில் நம்ம அப்படி பண்ண முடியாது. அதனால் கால் முட்டிக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. கால் முட்டி மட்டும் இல்லை, நம்ம உடம்போட எந்த ஜாயிண்ட்லையுமே தேய்மானம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நெட்டி முறித்தலால் கிடையாது. ஆனால் சில ஆராய்ச்சிகள் இந்த ஒரு சின்ன டிஃபரன்ஸ் மட்டும் சொல்றாங்க, கிரிப் ஸ்ட்ரென்த். இன்னொரு விஷயம் என்னன்னா, அரிதாக இன்ஜுரி, அடிபடுதலும் நடக்குது. ரொம்ப நெட்டி முறிக்கிறேங்கிற பேர்ல குறிப்பா பார்பர் ஷாப்ல வச்சு அப்படின்னு திருப்பி பெரிய பிரச்சனையெல்லாம் ஏற்பட்ட கதைகளும் இருக்கு. தானாகவே நெட்டி முறிக்கிற அப்படிங்கிறத ரெகுலரா ட்ரை பண்ணி டெண்டோனைட்டிஸ்ன்னு சொல்லிட்டு தசை நார்களை இன்ஜுரி பண்ணிக்கிட்டு, இல்லைன்னா ஜாயிண்ட் பகுதியை அடிபட வைக்கிறது அப்படிங்கிற ஆக்சிடென்ட்டும் சில சமயம் நடக்குது. அதனால ஓவரால் என்னோட வர்டிக்ட், என்னோட முடிவு என்ன அப்படின்னா, சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறதா சொல்கிறதுனால, பெரிய அளவில் தேய்மானம் இல்லைனாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால, நாம் இதை அடிக்கடி செய்கிறது அப்படிங்கிறது நம்ம தவிர்க்க பார்ப்போமே. ஏன் அதை தொடர்ந்து செய்யணும்? நம்ம செய்கிறதுக்கான மெயினான காரணமே அந்த சத்தம் தான். டக்கு டக்கு அப்படின்னோன்னா அந்த சத்தம் நம்மளுக்கு ஒரு பெரிய உற்சாக டானிக் மாதிரி. அதனால் அதுக்கு அடிமையானவங்க அந்த சத்தத்தை கேட்கணும்னே திருப்பி நெட்டி முறிக்கிறதுங்கிறத பண்ணுவாங்க. அவ்வளோதானே தவிர இதுக்கு வேற ஒன்றும் பெரிய ரீசன் கிடையாது. அதனால் நம்ம இதை அடிக்கடி செய்ய வேண்டாம்னு நினைக்கிறேன். ஆனால் இதனால் தேய்மானமோ பக்கவாதமோ அப்படிலாம் எந்த பெரிய பிரச்சனையும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி, நெட்டி முறிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் டாக்டர் கார்த்திகேயன் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி மருத்துவ வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.